Hi viewers, welcome to Trending Samayal with Kiki. நம்மளோட சேனலுக்கு subscribe பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க bell icon-ஐயும் press பண்ணிடுங்க. நவராத்திரி ஸ்பெஷல் பிரசாதம் வீடியோஸ். நம்மளோட சேனல்ல 9 daysக்கு 9 different type of பிரசாதம் வீடியோ லான்ச் பண்ண போறோம். ஸோ எல்லாரும் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க டே 1ஓட வீடியோவை பார்க்கலாம். வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு ஸ்வீட்டோட ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டே. ஸோ ஃப்ரூட் கேசரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: ரவை, சர்க்கரை, ட்ரை ஃப்ரூட்ஸ், முந்திரி, திராட்சை, நெய், ஏலக்காய் பவுடர், ஃபுட் கலர், வாட்டர், ஃப்ரூட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன்: ஆரஞ்சு, ஆப்பிள், கொய்யா, மாதுளை. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துப்போம். நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி, திராட்சை, முந்திரி, திராட்சை நல்லா வறுந்துடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம் கேஸை. ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அதே பேனில் திருப்பி ஹீட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நெய் இருக்குது அதிலே நான் 1 கிளாஸ் ரவை எடுத்திருக்கேன். அளவுக்காக கிளாஸ் எடுத்து வச்சுருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த ரவையை வறுக்கணும். நல்லா வறுத்தாச்சு. மினிமம் ஒரு 5 minutes வறுத்தா கரெக்டாக இருக்கும். ரவை நல்லா வறுந்துருச்சு. நெக்ஸ்ட் அதே பேனை திருப்பியும் ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கிளாஸில் தான் ரவை எடுத்திருக்கோம். அந்த கிளாஸில் 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். 1க்கு 3 அதான் மெஷர்மெண்ட்டு. ஃபுட் கலர் கொஞ்சோண்டு சேர்த்துப்போம் கலருக்காக. இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. ஒரு 5 minutesல இது நல்லா கொதிச்சிடும். நல்லா ஃபுல் ஸ்லோ ஃப்ளேம் வச்சுட்டு நம்ம ரவையை இப்போ ஆட் பண்ண போகிறோம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை சேர்த்துப்போம். மொத்தமாக சேர்த்தோன்னா அங்கங்கே கட்டியாயிடும். ஸோ ஸ்லோவாக சேர்த்து இந்த மாதிரி கலரி விட்டுக்கலாம். ஸ்லோவாக இந்த மாதிரி கலரி விட்டுப்போம். இப்போ பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிச்சு. இந்த மாதிரி ஒரு நீடில் போட்டு மூடிடலாம். ஒரு 2 minutes கழித்து திருப்பி ஓப்பன் பண்ணிடலாம். நல்லா அந்த தண்ணியெலாம் இழுத்துட்டு நல்லா ரவை வெந்திருக்கு. ரவை நல்லா வெந்திருக்கு. இந்த டைமில் நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துப்போம்.
இப்போ சர்க்கரை சேர்த்துப்போம். இந்த கிளாஸில் தான் ரவை எடுத்தோம், அதே கிளாஸில் 3/4 கப்பு சர்க்கரை சேர்த்துக்குவோம். ஏன்னா நம்ம ஃப்ரூட் சேர்க்க போகிறோம், ஸோ அதோட ஸ்வீட்ஸும் இருக்கும். அதனால் 3/4 கப்பு. உங்களுக்கு நிறைய ஸ்வீட்ஸ் பிடிக்குன்னா ஒரு கிளாஸ் ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். ஸ்லோவாக வச்சு நான் மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சுருக்கேன், ஹையே பண்ணல. நம்ம ஸ்லோவாக வச்சு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை சேர்ந்தோன்னே இந்த மாதிரி கொஞ்சம் இலகலாக வரும். இப்போ ஏலக்காய் பவுடர் சேர்த்துப்போம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரிய திராட்சையை ஆட் பண்ணிப்போம். இது வரைக்கும் நார்மலாக செஞ்ச ரவா கேசரி மாதிரி தான். இதுக்கப்புறமா தான் ஃப்ரூட் சேர்க்க போகிறோம். ஃப்ரூட் சேர்த்தா இன்னும் ஸ்பெஷலாக இருக்கும். சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ண போகிறோம்ல, அதுக்காக நல்லாயிருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள் இந்த ஃப்ரூட் கேசரியை. பிஃபோராகவே நம்ம யூடியூப் சேனலில் இந்த வீடியோஸ் வந்துடுது. ஸோ நவராத்திரிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அன்றைக்கே போட்டால் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பிஃபோராக வந்துடுச்சுன்னா பார்த்துட்டு வியூவர்ஸ் எல்லோரும் ட்ரை பண்ணுவீங்க. அதனால தான் பிஃபோராகவே போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலில் தொடர்ந்து இந்த வீடியோஸ் வந்துட்டுருக்கோம். தினமும் 9 டேஸ்க்கு 9 டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பிரசாதம். எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நவராத்திரியை நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துப்போம். இருக்கிற நெய்யை சேர்த்துடலாம். ஃப்ரூட்ஸ்லாம் சேர்த்தோன்னே ஆஃப் பண்ணிடணும். உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. சூப்பரான ஃப்ரூட் கேசரி ரெடி ஆகிடுச்சு. நம்மளோட ஃப்ரூட் கேசரி ரெடி ஆகிடுச்சு. எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஹாப்பி நவராத்திரி டு ஆல். தேங்க்யூ.